भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. கேக்கல? ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இருக்கீங்களா? கேக்குதா நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம எந்த ஸ்லோகத்துல விட்டோம் நேத்து? நான் சொன்னது 7th இருந்து நம்ம பக்தி யோகா ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம பிரெட் பட்டர் ஜாம் மாதிரி. இப்ப பாத்தீங்கன்னா பிரெட் எல்லாருக்கும் பிடிக்காது, ஆனா நடுவுல இருக்கிறதுதான் ரொம்ப மோஸ்ட் டேஸ்டி பார்ட். ஸோ அதனால 7th சாப்டர் டு 12th சாப்டர் தான் பக்தி யோகா. ஸோ நம்ம கர்ம யோகா மேல இருக்கிற பிரெட் மாதிரியும், கீழே இருக்கிற போர்ஷன் வந்து ஞான யோகா மாதிரியும், நடுவுல இருக்கிறது ஒண்டிதான் வந்து அந்த மோஸ்ட் டேஸ்டியஸ்ட் பார்ட் மாதிரி, ஜுவல்லரி மாதிரி. ரைட்? மேலே கீழே ப்ரொடெக்ஷன், பட் நடுவுல வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்டான பக்தி யோகா கிருஷ்ணர் பேசுறாரு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 7th சாப்டர் முடிச்சோம். இப்போ 8th சாப்டர் இன்னைக்கு தான் மோஸ்ட்லி, இன்னைக்கு லாஸ்ட் டே, இன்னைக்கு முடிச்சிருவோம். ரைட்? ஸோ இப்போ நீங்க என்ன கடைசியா என்ன விட்டோம்? நம்ம என்ன வேர்ட்ஸ் விட்டோம் ஞாபகம் இருக்குங்களா? 20 இருந்து ஸ்டார்ட் பண்ணு மாதாஜி. 8.20 கரெக்டா 20 வச்சு விட்டேன். 19 வரைக்கும் முடிச்சிருக்கோம் மாதாஜி. நோ ப்ராப்ளம். 20 ஸ்லோகா ஸ்டார்ட் பண்ணுங்க, படிச்சுக்கோங்க. படிக்கிறேன் மாதாஜி. வெரி நைஸ். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. परस्तस्मातु भावोऽन्यो व्यक्तो व्यक्तात् सनातन यस सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनिஷ்யதி. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமனான என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவுடைய போதும் அப்பகுதி அழிவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ வந்து நம்ம பௌதிக உலகத்தை பத்தி பேசணும். என்ன பார்த்தோம்? பிரம்ம புவனா லோகா புனர் ஆவர்த்தினோஜுனா மாமுபேத்தியத்தை புனர்ச்சின்னு அன்றது எதுக்கு நம்ம சொல்றோம்னா, நம்ம பிரம்ம புவனா லோகான பிரம்ம லோகத்துல இருந்து எறும்பு வரைக்கும் எல்லாத்துக்கும் அழிவு இருக்கு. ஆனா என்ன, இப்போ எறும்பு நம்மளை பார்த்துச்சுன்னா ஐயோ இவ்வளவு நாள் இந்த மனிதர்கள் உயிரோட இருக்காங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி, நம்ம பிரம்மரை பார்க்கச்சு இவ்வளவு நாள் பிரம்மக்கு உயிர் இருக்கா அப்படின்றோம். ஏன்னா அவங்க லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்ப ஜாஸ்தின்றதை பார்ப்போம். 311 யாருக்காவது ஞாபகம் இருக்கா பிரம்மாவோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோன்னு பார்த்தோன்னு? யாருக்காவது ஞாபகம் இருக்கா எவ்வளவு பார்த்தோம் அப்படின்னு? பிரம்மாவோட லைஃப் ஸ்பேன் எவ்வளவு பார்த்தோம் அப்படின்னு ஞாபகம்? ஹரே கிருஷ்ணா. கேக்குதா நான் பேசுறது? இல்ல தெரியாததால கேக்குது மாதாஜி. ஓகே. 311.4 trillion years அப்படின்னு பார்த்தோம். சோ அதுதான் சொல்றாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து இங்க இது வந்து பௌதிக உலகம், இதுல வந்து 1/4 தான் பௌதிக உலகம், 3/4 வந்து தெய்வீக உலகம். சோ அந்த டிரான்ஸ்டென்டல் வேர்ல்டுன்றத ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், வைகுண்டா, பரமம், எந்த பேர் வேணா சொல்லலாம். ரைட்? அபரானா இங்க பரானா அந்த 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 உலகம். ரைட்? அது வந்து அழிவற்றது. ஏன்னா அது வந்து திவ்யமானது, சச்சிதானந்தா அப்படின்னு.
இதை பத்தின நிறைய எக்ஸ்பிளனேஷன் நிறைய இடத்துல இருக்கு. ஸ்பெஷலி பகவத்கீதால அவ்வளவு இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு. நம்ம 15 சாப்டர்ல இருக்கோம். என்னன்னா அங்க சூரியன் இல்ல, வெளிச்சம் இல்ல, அது கிருஷ்ணர் உடம்புல இருக்கிற பிரம்மஜோதியே அவ்வளவு நல்லா இருக்கு. இங்க போயிட்டா நீ திரும்ப வரமாட்டேன்றது இருக்கு. பட் இதோட எக்ஸலண்டா எப்படி இருக்குன்ற அப்படியே டிஸ்கிரிப்ஷன் பாத்தீங்கன்னா நிறைய எஸ்பெஷலி பிரம்ம சமிதால நிறைய இருக்கு. சிந்தாமணி பிரசாத்மசு கல்ப விரக்ஷா அப்படின்னா கல்ப விரக்ஷா 3 லக்ஷா வித்தேஷு சுரபி ரவிபாலயந்தம். சுரபி என்ற பசுக்கள் நிறைய இருக்கு. லக்ஷ்மி சகசிர சத சம்பிரம சேவை மானம், பல கோடியான லக்ஷ்மிகள் சேவை பண்றாரு அப்படின்றதெல்லாம் அங்க அந்த அபோர்ட் பத்தி ரொம்ப கிளியரா இருக்கு. ரைட்? அப்படி இருக்கிற அபோர்டு, அதாவது அந்த லோகம் தான் வைகுண்டம். பிரச்சனைகள் இருக்கிற துக்காலயம் இங்க, பிரச்சனைகளே இல்லாதது வைகுண்டம் அங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நம்ம 8.21. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவ்யக்தோக்ஷர இத்யுக்தஸ் தம் ஆஹு பரமாம் கதிம் யம் பிராப்ய ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றாரோ, எது பரமகதியாக அறியப்படுகின்றதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, அதுவே எனது உன்னத இருப்பிடம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் சொல்றாரு என்னன்னா, ஒரு தடவை அங்க போயிட்டோம்னா திரும்ப வரமாட்டோம். இட்ஸ் எட்டர்னல் அபவுட். எங்க பிரச்சனைகள் இல்லையோ, எங்க ஒன் ஆஃப் த மோஸ்ட் பிளெஸட் சிச்சுவேஷன் இருக்கோ, அதுதான் என்னோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அவரே சொல்றாரு. அதான் நான் சொன்னேன், இந்த டீட்டெயில் வந்து அங்க இருக்கு. சோ கிருஷ்ணர் இது எந்த ஓகே கிருஷ்ணர் ராதாராணி நல்லா தெரியும். எந்த இஸ்கான் டெம்பிள்னு சொல்ல முடியுமா யாராவது? எந்த இஸ்கானோட கிருஷ்ணர் ராதாராணி? ஹரே கிருஷ்ணா. தெரியுதா? இல்ல, திருப்பதி வந்து மாயாப்பூர் மாதிரி இருக்கும். 8 இது வந்து சென்னை. மபிதா மாதாஜி, நீங்க சென்னையிலயா இருக்கீங்க? ஆமா மாதாஜி. நீங்க எப்படி சொல்லக்கூடாது, சென்னை இஸ்கான். இது ஷோலிங்கநல்லூரா மாதாஜி? ஆமா, ஷோலிங்கநல்லூர். ஹரே கிருஷ்ணா. ஷோலிங்கநல்லூர்ல ஒண்டிதான் கிருஷ்ண ராதாராணி இருக்காங்க. பெரம்பூர்ல வந்து வெறும் சைத்தன்யா அது போயிருக்கேன் மாதாஜி. இவருங்க இருப்பாங்க 2 பேரும், நித்யானந்த் பிரபுஜியும் இவர் இருப்பாரு. அவர் வந்துதான் இருக்காரு. சோ இப்ப வந்து நம்ம பார்த்த அந்த வேர்ஸ் இப்ப வந்து பார்த்தோம் என்னன்னா, நம்ம ராத்திரி நேரம் பிரம்மாவின் பகல்ல வந்து ஃபார்ம் ஆகுது இந்த உலகம், ராத்திரி வந்து அழியுது. சோ இதெல்லாம் கிருஷ்ணரை பத்தி சொல்றாங்க. இப்ப ஆன்மீக உலகம் வந்து என்ன அந்த ஒரு டிஸ்கிரிப்ஷன் கேட்டாங்க, ரைட்? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது எட்டர்னல், இதுக்கு அழிவற்றது அப்படின்றத பாக்குறோம். ரொம்ப செல்ஃப் எஃபல்ஜென்ட், அதாவது வந்து பிரம்மஜோதி, அவர் உடம்புல இருந்து வர்ற பிரம்மஜோதியிலிருந்து வர்றதுதான் இந்த ஆன்மீக உலகத்தோட ஸ்பெஷாலிட்டி. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், பிரம்ம சமிதாலே இதை பத்தின டிஸ்கிரிப்ஷன் இருக்கு அப்படின்றது. இதுக்கு வந்து நம்ம பௌதிக, நம்ம மேல பாக்குறோம் இல்லையா, ஸ்கைன்னு சொல்றோம். பௌதிகத்துல இருக்கிற ஸ்கையை நம்மளால மெஷர் பண்ண முடியாது. ஏதோ ஒரு லெவலுக்கு ஏர்த்தோட டயமீட்டர் இதுன்னு சொல்றோம். ஆனா தெய்வீக உலகம் நம்ம மெஷரே பண்ண முடியாது. அந்த லெவலுக்கு விரிவு இருக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன். 4ல் 3 பங்கு வந்து தெய்வீக உலகம் அப்படின்றத பார்ப்போம். அங்க வந்து என்ன ஆசை இருந்தாலும், கல்பவிருட்சா மரங்களுக்கு என்ன ஆசைப்பட்டாலும், நம்ம வந்து இங்க மாங்காய் மரத்துக்கு கீழே மாங்காய் தான், அங்க வந்து ஒரு மரத்துக்கு கீழே எது ஆசைப்பட்டாலும் நம்மளுக்கு கிடைச்சிடும். டைம் ஃபேக்டர்ன்றது இல்லை. டைம் ஃபேக்டர் இல்லைன்னா நம்ம வந்து இப்ப வந்து 10 வயசுல இருந்தோம்னா 10 வயசுலயே தான் இருப்போம். ஏன்னா டைம்ன்றது அங்க இல்லை. அதனால ஜென்ம மிருத்யு ஜரா வியாதின்றதும் இல்லை. நான் ஆல்ரெடி சொன்ன செல்ஃப் ஜென்மம். இதை வந்து பார்க்க முடியுமா அப்படின்னா நம்மளால இப்போ பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம பௌதிக கண்ணுல வச்சு இதை பண்ண முடியாது. நம்ம என்ன கலர்ல இருப்போம் அப்படின்றதெல்லாம் பாகவதம்ல ரொம்ப டீட்டெயிலா இருக்கு. நம்ம கிருஷ்ணர் எந்த முக்தி அடைகிறோமோ, வைகுண்டத்துல என்ன பிளானட்ல எந்த விஷ்ணு இருக்காரோ அந்த பாவம், அதே ட்ரெஸ், அதே நகைகள், அதே ரூபம். ஒரே ஒரு 2 டிஃபரன்ஸ் என்னன்னா, கஸ்தூர்பா ஜுவல் ஸ்ரீவத்சா மார்க், இந்த 2 தான் அங்க வந்து கிருஷ்ணருக்குன்னு அடையாளம். இல்லைன்னா நம்ம எல்லாருக்கும் அதே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ மாதாஜி அந்த பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அதை படிக்கிறீங்களா? ஏதாவது விட்டதா சொல்லுங்க. மாதாஜி, ஆன்மீக உலகின் வர்ணனை பௌதிக கண்களுக்கு தோன்றாதது, எல்லா ஆசைகளும் நிறைவேற்றக்கூடிய நித்தியமானது, பிறப்பு இறப்பு இவற்றிலிருந்து விடுதலை, அந்த இடத்தில் அடைந்தவர் திரும்புவதில்லை.
பரம இலக்கு கதி, எப்போதும் அழிவற்றது, தவறாதது, பிழை பிழைகளற்றது, எல்லையற்ற ஆனந்தம் நிறைந்தது, மிகவும் கவர்ச்சிகரமான ரூபமுடைய புலங்குழல் புல்லாங்குழலுதம் கிருஷ்ணர் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பாற்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பேசிக்கலி நம்ம சொன்னோம் இல்லையா, இப்ப விருந்தாவன் இங்க சொல்றோம் இல்லையா, அதாவது டெல்லியில இருந்து ஒரு 90 மைல்ஸ். இப்போ இந்த மந்த் வந்து கார்த்திகை மந்த் செம்ம ஃபேமஸ். அதேதான். அது வந்து என்னன்னா வைகுண்டத்துல இருக்கிற கோலோகா பிருந்தாவனோட ரித்விகா தான் இது அப்படின்னு. அது வந்து என்னன்னா இது வந்து கிருஷ்ணர் வந்து ரொம்ப பௌதிகத்துல என்ஜாய் பண்ணாரு. அதான் வேணும்னா ஃப்ரூட் வச்சிருக்காரு. வேணும் கொனந்தம் அரவிந்த தலாய திராட்சம் பர்ஹாவ தம்ச அசிதாமுத சுந்தராங்கம் கந்தர்வ கோடி கமனிய விசேஷம் கோவிந்த மாதி புருஷன் தம்மம் பஜாமி. அப்படி இருக்கிற இந்த லோகம் வந்து ஒரு தடவை நம்ம போயிட்டோம்னா திரும்ப வரமாட்டோம் அப்படின்றதான் இந்த லோகத்தோட ஸ்பெஷாலிட்டி. நம்ம யாருக்கு துக்கம் வேணும், இந்த கிளாஸ்ல யாருக்கு துக்கம் வேணும்னு ஆசைப்படுறீங்க? யாராவது துக்கம் வேணும், துக்கம் வேணும்ன்றவங்க கை தூக்குங்கப்பா. யாருக்குமே வேண்டாம் இல்லையா? ஆனாலும் வருது. ஆனா அங்க போனா நம்ம துக்கமே வராது. ஏன்னா அந்த மாதிரி அங்க எல்லாமே நிறைஞ்சிருக்கு, எல்லா ஆசைகளும் நிறைஞ்சிடும். நம்ம காலையில இருந்து ஆஃபீஸ் போகணும், சம்பாதிக்கணும், இந்த வேலைன்னா இல்லையே இல்லை அப்படின்றது பாக்கணும். 20 செகண்ட் என்னோட வாய்ஸ் கேக்குது இல்ல? கேக்குது மாதாஜி. 20 செகண்ட் போகணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷ சபரபார்த்த பக்தியா லப்யஸ்வ அனன்யயா யஸ்யாந்தஸ்தானி பூதானி ஏன சர்வமிதம் ததம். எல்லாரிலும் சிறந்தவரான பரம புருஷ பகவானை கடகமற்ற பக்தியினால் அடைய முடியும். அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் போதிலும் எங்கு நிறைந்தவராக உள்ளார். மேலும் அனைத்தும் அவரினுள் அமைந்துள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, பிரம்ம சமிதாலேயே ஒரு ஸ்லோகம் இருக்கு. என்னன்னா ராமாணி மூர்த்திஷு கலா நியமேன கிருஷ்ணன் நானா அவதாரம் அகரோது புவனேஷு கிந்து கிருஷ்ண ஸ்வயம் சமவது பரமகுமாரு கோவிந்தமாதி புருஷம் தமாம் பஜாமி. அப்படின்னா நானா அவதாரம் எடுக்கிறாரு கிருஷ்ணர் தான். ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் பலராமா இருக்காரு. அதுக்கப்புறம் சத்துர் எக்ஸ்பான்ஷன் வரும். வாசுதேவா, சங்கர்ஷனா, பிரத்யும்னா, அனிருதா அப்படின்னு. அதாவது பலராம்ல இருந்து சங்கர்ஷன், சங்கர்ஷன்ல இருந்து வாசுதேவ்ல இருந்து பிரத்யும்னால இருந்து அனிருதா. சோ இந்த மாதிரி வருது இல்லையா, எக்ஸ்பான்ஷன் ஒன் ஆஃப்டர் தி அதர். அனிருதால இருந்து பிரத்யும்னா மட்டும் அந்த மாதிரி எக்ஸ்பான்ஷன்ஸ் ஒன் ஆஃப்டர் தி அதர் வருது. அங்க இருக்கிற சங்கர்ஷனா மறுபடியும் எக்ஸ்பேண்ட் ஆகிதான் வைகுண்டத்துல இருக்காரு. நாராயணா வருவாரு. நாராயணன்ல இருந்து மறுபடியும் எக்ஸ்பான்ஷன். நான் இப்ப வந்து அந்த பொம்மை காட்டுறேன், அந்த பிக்சர் காட்டுறேன், உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி இருந்தாலும் எல்லாமே ஆனா ஆனா ஒரிஜினல் வந்து கிருஷ்ணர் தான். ஆனா எல்லாத்துக்குமே ஒரு தீபத்துல இருந்து இன்னொரு தீபம், ஒரிஜினல் தீபம் இருந்தாலும் எல்லா தீபத்துக்கும் அதே பிரகாசமான வெளிச்சம் இருக்கிற மாதிரி கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அவருக்கும் அதே லெவல் ஆஃப் பவரும் ஃபார்ட்டிடியூடும் அந்த ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து அவரோட உலகத்துல கோலோகா பிருந்தாவன்லயோ இல்ல வைகுண்டால ஒன் ஆஃப் த பிளானட்ஸா இருந்தாலும் அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அங்க இருந்தாலும் மத்த பௌதிக உலகத்தோட என்ன சொல்றீங்க டே டு டே அஃபேர்ஸ்லயும் அவர் கால் வச்சிருக்காரு. எப்படின்னா அவர் வந்து விஷ்ணு ரூபத்தில் அவர் பௌதிக உலகத்தை பாத்துக்கிறாரு. அது எப்படி நம்மளுக்கு புரிய வரும்னா அன்அலாய்ட் டிவோஷன் அப்படின்னா எந்த விதத்திலயும் நம்ம டிஸ்டர்ப் ஆகாத கலங்கமற்ற அன்அலாய்ட். அலாய்னா ஒரு மெட்டல். இது வந்து பிரபுபாதா எடுத்தாரு. அலாய் அப்படின்னா மிக்ஸ் ஆறதுதான், ரைட்? இப்போ அன்அலாய்டுனா கலக்கமற்றது அப்படின்னு ஒரு மெட்டலுக்கு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு சேர்த்தா நகை பண்றோம் அப்படின்னு இல்லையா, கோல்டும் காப்பரும் சேர்த்துதான் நம்ம நகை பண்ண முடியும். அப்போ அது வந்து அலாய் ஆஃப் டூ மெட்டல்ஸ் இந்த ஜுவல். அன்அலாய்டுனா மிக்ஸே பண்ணாம சொல்லுவாங்கல்ல சுத்த தங்கம் அப்படின்னு அந்த மாதிரி. ஸோ ஃபைனலா வந்து நம்ம பார்க்க போறது 23ல இருந்து 28. ஃபைனலி நான் இப்ப சொன்னேன்ல அன்அலாய்டு டிவோஷன், அதுதான் இதை ஹைலைட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து ஸ்பெஷலி 23ல இருந்து 26 என்னன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆனது எப்படி நம்ம பிரம்மத்தை அடையலாம், ரைட்? பக்தி யோகா எப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கணும், ரைட்? இப்போ ஹரே கிருஷ்ணா படிமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத்ர காலே ஆவృத்திம் சைவ யோகினஹ பிரயாதாயாந்தி தம் காலம் வக்ஷ்யாமி பரதர்ஷப. பரதர்களின் சிறந்தவனே, எந்த நேரங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகி மீண்டும் வருகிறான் அல்லது வராது போகிறான் என்பதை பற்றி நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெரியல எப்பெல்லாம் வரணும் எப்பெல்லாம் போறாருன்றத நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ பேசிக்கலி என்ன சொல்றாரு, இப்போ யோகி பத்தி நம்ம பேசுவோம்.
இப்போ நம்ம இது வந்து நம்மளுக்கு பக்தருக்கு தேவையானா இல்ல. இப்போ யோகி வந்து ஒரு ஸ்பெசிபிக் டைம் வந்து 6th சாப்டர்ல பார்த்தோம். அட்டாச் யோகி, அன்அட்டாச் யோகி, மறுபடியும் அதை நான் ரிப்பீட் பண்ணல. பட் அவங்க வந்து ஒரு என்ன டைம்ல எல்லாம் போகணும்னு ஒரு பிளான் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த பிளான் தான் நம்ம பார்க்க போறோம். ஆஸ் யூஷுவல் பக்தருக்கு ஏன் அப்ளிகபிள் இல்ல அப்படின்னா, பக்தர் பொறுத்த வரைக்கும் எந்த டைம் வேணா அவங்க இறக்கலாம். ஏன்னா கிருஷ்ணர் பார்த்துட்டு போறாரு. இதனால அவங்க வந்து ரொம்ப இந்த டைம் தான் போகணுமா அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு இல்லை. ஆனா இப்போ கர்ம யோகா, ஞான யோகா, ஹத யோகான்றவங்க எல்லாருமே இந்த 3 யோகா ஃபாலோ பண்றவங்க ஒரு ஸ்பெசிபிக் டைம் ஃபேக்டர் பார்க்கணும் அப்படின்னு. பலதேவ் வித்யாபூஷன் என்றவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, காலா அப்படின்னா ஸ்பெசிபிக் டைம். காலான்றது வந்து கா கால ரூபா அப்படின்றதும் நம்ம 10th சாப்டர்ல பார்ப்போம். அந்த டைம்ல வந்து அந்த டைம்ல இருக்கிற டைம் தான் நம்ம பார்க்கணும். ஒரு வருஷம் இருந்த சொன்னா 6 months இருக்கும். ஃபர்ஸ்ட் 6 மாசம், 2வது 6 மாசம். அதை வச்சு நம்ம நெக்ஸ்ட் ஸ்ட்ரோக்கா எல்லாம் இருக்கும். சோ அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்ப வந்து அஹ், அஹ், எப்படி எந்த டைம்ல இறந்தா என்ன யாரை மீட் பண்ணணும், கிருஷ்ணரையா யமராஜையா, இதெல்லாம் இருக்கு. இது வந்து மெக்கானிக்கல். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். மூல சக்கரால இருந்து ஆயா சக்கரத்துக்கு எடுத்துட்டு போய் ரிலீஸ் பண்ணணும் ஈஸ்வரன். அது ரிலீஸ் பண்ணணும் அந்த ப்ராசஸ் சொன்னேன். இப்ப வந்து டைம், ரைட், ஒரு பர்ஃபெக்ட்லி குட் டைம். ஒரு இந்த டைம்ல விட்டா கண்ட்ரோல்ல இருந்து அந்த டைம்ல விட்டாங்கன்னா எங்க போவாங்க இருக்கும். அப்படி இல்லைன்னா கண்ட்ரோலே இல்லாம விட்டாலும் சில சமயம் ஃப்ளூக்ல வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தா ஓகே. அப்படி இருந்தா அவங்க கிருஷ்ண லோகத்துக்கு போக சான்ஸ் இருக்கு. பட் இல்லைன்னா என்ன ஆவாங்கன்றதையும் நம்ம பார்க்க போறோம். இப்போ எந்த டைம்ன்ற டைம் ஃபேக்டர்ஸ் நம்ம பார்க்க போறோம். 24. ஹரே கிருஷ்ணன். हरे कृष्ण माताजी। अग्निर्ज्योतिरः शुक्ल षण्मासा उत्तरायणम् तत्र प्रयादा गच्छन्ति ब्रह्मविदो जनाः। பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் 6 மாசம் என்ன அப்படின்னா அந்த உத்தராயணம். சோ இது வந்து நம்ம நார்த், ரைட், போற டைமை பத்தி சொல்லியிருக்காங்க. உத்தராயணம் தானே போட்டிருக்காமா? ஹரே கிருஷ்ணா. என்ன எழுதியிருக்காங்க? உத்தராயணம், ரைட், நார்த். உத்தராயணம் டைரக்ஷன் வந்து ஸ்பிரிச்சுவல் எலிவேஷன் கோஸ்டும் ஸ்பெசிபிக்கா சொல்லியிருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் கூட கிருஷ்ணர் மறைந்த சுச்சுவேஷன் தெரிஞ்ச உடனே அவங்க ஹிமாலயாஸ் எல்லாரும் யார் எடுத்தாலும் ஹிமாலயா தான் போவாங்க. சோ அது எங்க இருக்கு? நார்த், ரைட், அந்த பாக்குறாங்க. சோ அந்த டைம் என்னன்னா அந்த ராத்திரில சாரி பகல், அந்த ஃபுல் டைம் லைட் இருக்கிற டைம்ல ஃபர்ஸ்ட் 6 மாசத்தை ரெப்ரசென்ட் பண்ணா அவங்க என்னன்னா பிரம்மஜோதியில போய் கலந்துருவாங்க அப்படின்றத பார்க்கணும். அவங்க வந்து திரும்ப ரிட்டர்ன் ஆவாங்களா இல்லையா அப்படின்றது வந்து என்னன்றது இதுக்கு மேல பார்க்கலாம். பட் இப்போ என்னன்னா அந்த டைம் அண்ட் பிளேஸ் வந்து அவங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கும். யாருக்கு? அட்வான்ஸ் யோகிக்கு பண்ண முடியும், ரைட். ஆனா அட்வான்ஸ் பண்ணாத யோகிகளுக்கு அது பிரச்சனை தான் அப்படின்றத பார்க்கணும். 25ஆவதுல வந்து ரிவர்ஸ், அந்த ஃபர்ஸ்ட் 6 மாசம் பார்க்கிறோம். இன்னொரு 6 மாசம் தக்ஷாயனா, அதாவது அங்க வந்து வேக்சிங் மூணுனா முழு மூன், ரைட், ஃபுல் மூன் டே இறங்கிட்டு இருக்கும். வேனிங் மூணுனா நம்ம இருள் சூழ்ந்த மூன் இறங்கிட்டே வரோம் இல்லையா, நம்ம 15 நாட்கள். அந்த 15 அமாவாசை பௌர்ணமி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பௌர்ணமியை ரெப்ரசென்ட் பண்றாங்க. ஃபுல் டே ஃபர்ஸ்ட் 6 months நார்த். சூப்பர். ரிவர்ஸ் வந்து நம்ம அமாவாசை, அதாவது மூன் குறைஞ்சு வருது, அது வந்து ராத்திரியை குறிக்கிறது. அது வந்து அங்க வந்து போறவங்க என்ன ஆறாங்க அப்படின்றத பாத்துக்கோங்க, ரைட். இப்படி போறவங்களுக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்க பிரம்மஜோதி, 2வது இருக்கிறவங்க வந்து டிபிக்கலி சொர்க்கத்துக்கு போயிட்டு அங்க நிறைய நாள் இருந்துட்டு திரும்ப பூமிக்கு வருவாங்க. இப்ப வந்து மத்தஜி நீங்க கர்ம யோகா பண்ணா நல்லது பண்ணா சொர்க்கத்துக்கு போவாங்கன்னா நம்ம போவாங்க. ஆனா இவங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் என்னன்னா, அவங்க வந்து ஒரு ஸ்பெசிபிக் டியூரேஷன் தான் இருப்பாங்க, ரைட். ஆனா இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு 10,000 வருடம், அதாவது நம்ம கால்குலேஷன் இல்ல, நம்ம தேவர்களோட கால்குலேஷன் வரைக்கும் 10,000 வருடங்கள் போய் அந்த சோமரசம் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பூமிக்கு வருவாங்க. அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இங்க வந்து பூமியில இருந்து சந்தமாமா என்ன, சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வர்க்கத்துல ஒரு பிளானெட். அதனால சந்திரனுக்கு வந்து சும்மா போய் லேண்ட் எல்லாம் ஆக முடியாது. இல்லையே மாதாஜி, நான் ஆன்லைன்ல பார்த்தேன், ஸ்பேஸ் எல்லாம் அங்க ஃபர்ஸ்ட் போக முடியாது. போனாலும் நம்ம அங்க தங்க முடியாது. ஏன்னா நம்ம உடம்பு ரீதி நம்ம அங்க இருக்க முடியாது. அதுக்கு அந்த டைம் நம்ம சொர்க்கத்துக்கு நல்லது பண்ணி போகிறதா கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த
யோகிகளும் ஒரு பாட, அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லான யோகி வந்து எப்படி பண்ணுவாருன்னா கரெக்ட் டைமிங் பண்ணுவாரு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ அப்படின்னு பார்த்தா ரொம்ப ப்ரிஃபர்ட் டைம், ரைட்? ஃபர்ஸ்ட் 6 months வந்து எங்க போறாரு அப்படின்னு பார்த்தா அந்த நான் சொன்ன மாதிரி பௌர்ணமி ஹெட் ஆகிற டைம், உத்தராயணம் நார்த் போயிட்டு அங்க வந்து எங்க அப்படின்னா பிரம்மஜோதியில் கடைந்தாங்க. இப்போ இல்லைன்னா அவங்க வந்து இங்க தக்ஷியானா சவுத்துக்கு போறது, அண்ட் திரும்ப வந்து புகை நிறைந்த ஒரு இடம், ரைட்? மூன் லைட்ல இருக்கிறது. அப்ப எப்பவுமே கொஞ்சம் குறைச்சலா இருக்கும் இல்லையா? அதாவது ஃபீடிங் மூணுன்னா நம்ம அமாவாசை கிட்ட அந்த டைம்ல இருக்கிற 6 மாசம் கண்ட்ரோல் இல்லாத யோகி அங்க போயிட்டு அப்பவும் அவருக்கும் சொர்க்கம் வரும். ஏன்னா எஃபர்ட்ஸ் போட்டிருக்காரு இல்லையா? அதனால சொர்க்கத்துல போயிட்டு 10,000 வருடங்கள் தேவர்கள் கால்குலேஷன் வந்துட்டு திரும்ப வருவாங்க அப்படின்றத பாக்குறோம். நெக்ஸ்ட் 26. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. धूमो रात्रिस्तथा कृष्ण षण्मासा दक्षिणायनम् तत्र चन्द्रमसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ பேசிக்கலி என்ன சொல்றாங்க, 2 ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி. சோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல சான்ஸ் அங்கேயே இருக்கிற சான்ஸ் இருக்கு. 2வது ஆப்ஷன் சில வருடங்களுக்கு பின்னாடி வந்துடுறாங்க அப்படின்னு. ஒண்ணு வந்து ஒளிச்சத்தை பாக்குறது, அனதவன் இருள் சூழ்ந்தது அப்படின்றத பாக்குறோம். இதுதான் நம்ம பாக்குறது. அதாவது இந்த அஷ்டாங்க யோகி ஆர் மிஸ்டிக் யோகி மூலமா பண்ற ப்ராசஸ் எப்போவும். இப்போ லாஸ்ட் 2 என்னன்னா பியோர் பக்தியும் பண்ணுவோம்ல. அர்ஜுனர் என்ன பண்ண போறாரு, அச்சோ எனக்கு இதெல்லாம் தெரியாதே அப்படின்ற ஃபீலிங்கே அவர்ல நம்மளுக்கும் அதே ப்ராப்ளம் தான். அதனால என்ன அவர் பண்றாருன்றதை ஃபாலோ பண்ணி நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. शुक्ल कृष्णे कदीहेति जगद शाश्वती मति एकया यात्य नावृत्तिम् अन्यया वर्तते पुनः. வேத கருத்தின்படி இந்த உலகில் இருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று ஒளியில், மற்றது இருளில். ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதில்லை, ஆனால் இருளில் உடலை விடுபவனோ திரும்பி வருகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பேசிக்கலி நான் சொன்ன மாதிரி இருள்ல இருக்கிறவன் திரும்ப ரிட்டர்ன் ஆவான், பட் ஒளியில இருக்கிறவன் திரும்ப வரவே மாட்டான். ஸோ எட்டர்னலி அங்கே இருப்பான் அப்படின்னு. ஸோ ஃபைனல் வந்து வேதேஷு யக்னேஷு தபஸ்ஸு செய்வ தானேஷு தத் புண்ணிய பிரதம் பிரதிஷ்வா அத்தேதி சர்வம் விதம் விதித்வா யோகி பரம்ஸ்தானம் உபேதி சானம். ஸோ பேசிக்கலி என்னன்னா வேதங்கள் யக்னங்கள் தபஸ் இதெல்லாம் பண்றதோட இதை கம்பேர் பண்ண முடியாதுன்றதா டிரான்ஸ்லேஷன் பண்ணி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது 28 27 படிக்கலையே மாதாஜின்னா? 27 படிக்கலையா? சரி, நான் படிச்ச 26 தான் மாதாஜி படிச்சேன். படிச்சாச்சுமா? 28 ஓகே மாதாஜி. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, ஏதாவது பக்தி தொண்டு பண்ணாதான் வேதங்கள் என்னெல்லாம் பண்றாங்க, வேதம் எது இருந்தாலும், அதாவது வேதேஷு யக்னேஷு வேதங்கள் படிச்சாலும் யக்னங்கள் பண்ணாலும் தபஸ் செஞ்சாலும் செய்வ தானேஷுனா தியானம் பண்றது, தானம் பண்றது, சேரிட்டி, புண்ணிய பிரணம் பிரதிஷ்வா புண்ணியங்கள் எல்லாம் பண்ணாலும் ஈக்குவல் ஆகாது ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொல்றதுக்கு. அப்பனா என்ன பண்ண முடியும்? ஏன் ஹரே கிருஷ்ணா மாமந்திரா அவ்வளவு பவர்ஃபுல்? பக்தி யோகா. ஹரே கிருஷ்ணா உண்டி நான் சொல்றது எல்லாமே இது வந்து பாகவத விதி, ஸ்ரீமத் பாகவத் படிக்கிறது, பகவத்கீதா படிக்கிறது. இப்போ நீங்க கிளாஸ் பண்றதுக்கு இஸ் நாட் ஈக்குவல் டு நீங்க எவ்வளவு தபஸ் பண்ணாலும் எவ்வளவு சேரிட்டி கொடுத்தாலும் அதுக்கு வீடு மாறா வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து எது வேணா பண்ணிக்கோங்க. இப்ப இப்ப 4 ஆசிரமங்கள் இருக்குன்னா ஒருத்தரும் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி 5 வயதுல இருந்து 20 வயசு வரைக்கும் 25 வயசு வரைக்கும் பிரம்மச்சாரியா ஆசிரமம் அப்படின்னு, 25ல இருந்து 50 வரைக்கும். நீங்க சொல்லுங்க, யாருக்காவது தெரியுமா? வர்ணம் தெரியும். ஆசிரமம்னா என்னெல்லாம், இது எதெல்லாம் கேட்டகரியில வரும்? பிராமின், சூத்ராஸ், வைஷ்யாஸ். அது வர்ணா ஆசிரமம் மாதாஜி. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சன்னியாசம். எக்ஸலன்ட். சோ 25 சோ பிரம்மச்சாரியம்ன்றது 25 வயசு வரைக்கும் அவங்க என்ன வேத சுவாத்தியாயன்ற வேதங்களை படிப்பாங்க. வேதேஸ்வரம் யக்னங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கிரஸ்தா மோஸ்ட்லி பண்றது. 25 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் தான் யக்னம். வேதேஷு யக்னேஷு தபஸ் பாத்தீங்கன்னா
மோஸ்ட்லி 50 இயர்ஸ்ல இருந்து 75 அதான்றது இல்ல, நம்மளும் பண்றோம். எப்படின்னா ஏகாதசி விரதம் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதான் தபஸ்ல வரும், ரைட்? தபஸ் செய்வ தியானேஸ்வனா அது வந்து சேரிட்டில கொடுக்கணும். ஏன்னா நீங்க சொன்ன அந்த பிராமணர்கள், அப்புறம் வந்து சத்திரியர்கள், இப்போ பிராமணர்கள் வந்து வேலை செய்ய மாட்டாங்க, அவங்க வந்து சத்திரியரும் வைஷ்யர்களும் சப்போர்ட் பண்ணணும். அண்ட் கிராஸ்த ஆசிரமத்துல இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். தானேஷு தத் புண்ணிய பிரதம் பிரதிஷ்வா. சோ இதுதான் வந்து யோகியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவன் விதித்வான்றது என்னன்னா, கிருஷ்ணா சொல்றாரு, ஏன்னா பகவத்கீதால 7வது சாப்டர்ல அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம வந்து நம்ம மூளை யூஸ் பண்ணி நம்மளா மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. 7ல இருந்து 12 நான் கிளியரா சொன்னேன். பகவத்கீதாவோட நடுவுல இருக்கிற சாப்டர்ஸ் வந்து புனிதத்தை குறிக்கிறது, கிருஷ்ணாவோட பக்தி யோகாவை பத்தி சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அதனால இப்படி இருக்கிறவங்க வந்து ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷனா இருக்கிறவங்க எங்க போறாங்கன்னா கோலோகத்துக்கு போவாங்க. சோ ஒரு டிவோட்டி பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அவர் வரி பண்ணிக்கவே மாட்டாரு அப்படின்றத பார்க்க முடியும். இப்ப பாத்தீங்கன்னா எதுவுமே கிட்ட போக முடியாது. இதெல்லாம் பண்ண வேண்டாமான்னா பண்ணணும். கர்மம் ஞானத்தால செய்யற செயல்களை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா கர்மம் ஞானத்தினால செஞ்சு நம்ம மேல உலகத்துக்கு போனோம்னா திரும்ப குசும் கீழே வந்துடும். அதை விட கிரேட் வந்து பக்தி. சோ அதனால நம்ம பக்தியை எதையோடையும் கம்பேர் பண்ணக்கூடாதுன்றதான் இங்க சொல்றோம். ஹரே கிருஷ்ணா, இதை படிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவத்கீதையின் மீது சற்று நம்பிக்கை அங்கீகரிக்கப்பட்ட பக்தரிடமிருந்து மட்டுமே கேட்டால், பக்தர்களின் சங்கத்தில் சேவை செய்தல், பக்தி தொண்டு நிலை பெறுதல், பகவத்கீதையை படிப்பதில் ருசி ஏற்பட்டு இன்பமயமாகி கிருஷ்ணரின் மீது பூரண அன்பினை பெற்று கிருஷ்ணரின் இருப்பிடமான கோலோக விருந்தாவனத்திற்கு மாற்றப்பட்டு நித்தியமாக என்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லிட்டாங்க, ரைட்? பகவத்கீதாவை படிக்கிறது, அது மேல நம்பிக்கை வச்சுக்கிறது, பக்தியோட செயல் செய்யறது, இங்க இருந்து அங்க கோலோகத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டு அங்க நிச்சயமா நம்ம இருக்கிறது, இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா, படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரே முயற்சியில் ஒருவன் எல்லாவற்றையும் அடைந்து பகவானின் தாமத்தையும் இருப்பிடம் அடைகிறான். அதுதான் பக்தி யோகத்தின் மகிமை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னன்னா ஒரே முயற்சி, ரைட்? அவரே அது உண்டு என்ன பக்தி யோகம் என்ற ஒரு முயற்சியில தான் அவர் போறாரு. சோ பேசிக்கலி இப்ப வந்து 8வது சாப்டர்ல என்ன பியூட்டி பார்த்தோம்னா, அர்ஜுனர் வந்து கேள்வி கேட்கிறாரு. உள்ள இருந்து 8 அதான் பார்ப்போம். அவர் கொஸ்டினா கேட்பாரு, என்ன அன்ற லிஸ்ட் தான் எப்படி நம்ம கிருஷ்ணரை அடையலாம்ன்றத பாட்டம் லைன் அவரோட கொஸ்டினோட இது. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, 5ல இருந்து 8 வந்து நம்ம பார்த்தோம் 3 இம்பார்ட்டன்டான ஸ்லோகங்கள், ரைட்? என்ன அந்த காலம் மாமேவா ஸ்மரன் முக்தி கலைவரம் எப்ராயத்தி மத்பாவம் யாந்தி நாஸ்திய சம்சய. அப்படின்னா கடைசி காலத்துல நீ வந்து என்னை நினைச்சுக்கிட்டா என்ன பேசிக்கலி என்னோட நேச்சர் அடையணும்னா என்ன நினைக்கணும் அப்படின்னு. சோ அப்பனா கடைசி காலையில வேற ஏதாவது நேச்சர் நினைச்சேன்னா வேற ஏதாவது அடைவேன். என்ன நினைச்சா என்ன அடைவேன், வேற ஏதாவது நினைச்சா வேற எதுவும் அடைவேன். அதனால நான் என்ன பண்ணணும், என்னையே நீ நினைச்சிட்டு எப்படி பண்ணணும்னா எப்பவுமே என்னையே நினைச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதனால அந்த 3 ஸ்லோகங்கள் இம்பார்ட்டன்டான ஸ்லோகங்கள் ஆகும். பிரம்மத்தை ரைட் எப்படி அடையலாம், அதை எப்படி அடையணும் அப்படின்றத சொல்லிட்டாரு. பிரம்மத்தனா நம்ம வந்து மேனுவல் ப்ராசஸ் பண்ணணும்னா அட்வான்ஸ்ட் யோகியாங்க பிரம்மஜோதி அடைஞ்சிடுவாரு, திரும்ப வரமாட்டாரு. ஆனா இவர் வந்து சொர்க்கலோகத்தை அடிச்சுட்டு 10,000 வருடங்கள் அங்க இருந்து அதுக்கப்புறம் பேக் ஆஃப் பண்ணிட்டு இங்க வந்துடணும் அப்படின்னு. சோ இன்னொரு இல்ல அவ்வளவுதான், ரைட்? ஹரே கிருஷ்ணா, சரி அப்படின்றத பாக்குறோம். சோ ஃபைனலா வந்து பார்த்தோம்னா எண்ட் ஆஃப் த டே என்னன்னா, அந்த ப்ராசஸ் பத்தி நம்ம எந்த டிவோட்டிஸும் வரி பண்ணிக்க வேணாம். ஏன்னா நீங்க சொல்ற ப்ராசஸ் மாதிரி எனக்கு தலை சுத்துது, இப்படி இதெல்லாம் பண்ணணும்னா நம்ம வரி பண்ணிக்க வேணாம். ஏன்னா டிவோட்டி வந்து நேரம் காலம் அவருக்கு அப்பாற்பட்டது. அவர் எந்த விதத்திலுமே அவர் அதை அஃபெக்ட் ஆகாது அவருக்கு. ஏன்னா அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா டைம் பியாண்ட் டைம்ன்றது அவரோட டைம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நான் லாஸ்ட் வீக் சொன்னேன் இல்லையா, நான் உங்களுக்கு இந்த சார்ட் காட்டுறேன் அப்படின்னு. உங்க ஸ்கிரீன்ல தெரியுதா உங்களுக்கு இந்த சார்ட்? எஸ் மாதாஜி. ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா திவ்ய யுகம் ஃபுல் ஸ்கிரீன்ல தான் பார்ப்போம். இப்போ பாத்தீங்கன்னா 4 யுகங்கள் கீழே தெரியுது, ரைட்? கலியுகம் நான் சொன்ன மாதிரி கலியுகம் என்ன ஆகுது, 4.32 இயர்ஸ். துவாபர யுகா அதுக்கு டபுள். திரேதா யுகா இந்த 2யும் ஆட் பண்ணா திரேதா யுகா வந்தது. இந்த 3யும் ஆட் பண்ணா சத்திய யுகா, ரைட்? இந்த 4ம் சேர்ந்ததுதான் ஒரு திவ்ய யுகம்.
இந்த 4 யுகம் நீங்க ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது மேத்தமேட்டிக்ஸா 4.32 மில்லியன் இயர்ஸ் வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சைட்ல வச்சுங்க. ஓகே, இப்போ மனுக்கள் பிரம்மாவின் ஒரு நாள் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஏன் அப்படின்னா பிரம்மாவின் ஒரு நாள்ல இப்ப வந்து நமக்கு நிறைய விதமான டெத் இருக்கு. என்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சது உயிர் இருக்கு. நான் இந்த யுகத்துல கலியுகத்துல 100 இயர்ஸ் என்னோட லைஃப் ஸ்பேன் 100 வருஷம் இருப்பானான்றது இல்ல, பட் அப் டு 100 இயர்ஸ் நான் இருக்கலாம். சோ நான் பிறந்த டேட்ல இருந்து 100 இயர்ஸ் கவுண்ட்னா நான் பர்த்டே டெத் டே இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன ஆகணும், என்னோட பிரம்மாவின் டெத்ன்றதுக்கு அப்புறம் போகலாம், பட் பிரம்மாவின் ஒன் டே வந்து என்ன சொல்றாங்க கல்பா அப்படின்னு. கல்பான்றது டே வருது. அண்ட் அட் த சேம் டைம் அவர் இரவு வந்து எல்லாருமே அழிஞ்சிடுவோம். யாரெல்லாம் அழிவோம்னா நமக்கு எத்தனை லோகங்கள் இருக்கு டோட்டலா? ஹரே கிருஷ்ணா. 14 பிளானட்ஸ் இருக்கு இல்லையா? டாப் 3 பிளானட்ஸ் தவிர மத்த பாட்டம் 9 பிளானட்ஸ் 11 பிளானட்ஸ் எல்லாமே வந்து பிரம்மாவோட ராத்திரியில அழிஞ்சு விடும் அப்படின்றத சொல்றாங்க. சோ அவரோட டே எவ்வளவு நாளும் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது டைம் நம்மளது 100 இயர்ஸ்னா இப்போ இவரோட ஒன் டே எவ்வளவு அப்படின்றது பார்க்கணும். அது வந்து பாக்குறதுக்கு ஒரு ஈக்குவல் டு அவரோட ஒன் டேல வந்து 14 மனுக்கள் இருக்காங்க. சந்தியா காலம் எல்லாம் விட்டுருங்க, மெயின் பாத்துக்கலாம். 14 மனுஸ் வந்து இருக்காங்க. இப்போ வந்து 14 மனுஸ் இருக்காங்களா? வெரி நைஸ். ஸோ 14 மனுக்கு எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஒரு மனு வந்து ஈக்குவல் டு 71 திவ்ய யுகங்கள் அப்படின்றதான் பார்த்து நீங்க வந்து இதை பார்த்திருப்பீங்க பகவத்கீதா. 71 திவ்ய யுகங்கள் அன்றது ஒரு மனுவோட லைஃப் டைம். அது ஈக்குவல் டு 306 இயர்ஸ். இப்போ இன்டூ 14 நீங்க போட்டீங்கன்னா பிரம்மாவின் ஒன் டே வரும். தட் வில் பி ஈக்குவல் டு 4.32 பில்லியன் இயர்ஸ். இன்னொரு சிம்பிள் கால்குலேஷன் வேணும்னா 1000 இன்டூ 1000 போட்டா கூட உங்களுக்கு வந்துடும் அப்படின்றத நீங்க பார்க்கலாம். சோ இது வந்து பிரம்மாவின் ஒரு நாள் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி ஈக்குவல் ராத்திரி, ரைட்? சோ இவ்வளவு இடத்துல அழிவு வரும் அப்படின்னு. சோ இது வந்து கல்பா, ரைட்? கல்பானா அவரோட டே பிகினிங் ஆஃப் த டே. சோ இப்ப வந்து நெக்ஸ்ட் வந்து கல்பா பிரளயா அப்படின்னு நம்ம இருக்கு. பிரளயானா முடியாது. இப்ப அவரோட கம்ப்ளீட் லைஃப், நான் என்ன சொன்னேன், அவரோட லைஃப் ஒண்ணுன்றது இன்னொன்னு வந்து டோட்டல் அவரையே செத்து போயிட்டாருன்னா அவருக்கும் டெத் இருக்கு சொன்னேன் இல்லையா? அப்படி இருக்கச்சு அது எத்தனை கணக்கு வரும்னா நீங்க சொன்ன இந்த ஒன் டே இன்டூ நீங்க மல்டிப்ளை பண்ணிக்கணும். எத்தனை நாள் இன்டூ 12 அதை போட்டுட்டே போயிட்டீங்கன்னா 311 ட்ரில்லியன் இயர்ஸ் வரும். நீங்க ரொம்ப இன்டூ மேத்தமேட்டிக்ஸ்ல இறங்க வேணாம், பட் ப்ராட்லி உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் சொல்றேன். நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து 7வது மன்வந்திரா, ரைட்? விவஸ்வான் என்ற மனு, சன் காட், அந்த மனுல இங்க இருக்க போறோம். இந்த டைம் வந்து நம்ம இருக்கிற மனுல இப்ப இருக்கிற மனு, ரைட்? அடுத்த மனு வந்து 8வது மனு. ஸோ ரைட்டும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம 7வது மனுல இருப்போம் அப்படின்றதுதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா. இது ஒண்ணு. அதே மாதிரி பிரம்மாவின் லைஃப் பார்த்தனா உங்களுக்கு உள்ளூக்கா சார்ட் காட்டும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கோலுக்கா சார்ட். இது கோலுக்கா சார்ட் எல்லாருக்கும் நீங்க குரூப்ல ஷேர் பண்ணிக்கலாம். பபிதா பண்ணிட்டீங்களா? ஓகே, தேங்க்ஸ். இப்ப வந்து என்ன எடுத்தீங்கன்னா இதுதான் 14 லோகங்கள். நம்ம இருக்கிறது பூர்ன்றது எர்த், ரைட்? ஒரு பிளானட்டும் ஒரு வேர்ல்ட ரெப்ரசென்ட் பண்றது. நான் சொன்ன அந்த டாப் 3 பிளானட்ஸ் தான் பிரம்மாவின் ஒரு நாள்ல டாப் 3 பிளானட்ஸ் அழியாது. சத்தியலோகம் அழியாது. அது எந்த இடம்னா பிரம்மா இருக்கும் இடம். தப்பலோகம்ல யார் இருக்காங்கன்னா குமாரர்கள், அதாவது குமாரர்கள் உண்டு இல்ல, குமாரர்களும் இருக்கிறாங்க அவங்க தலைமை. ஜனலோகத்துல பிரஜாபதி. இந்த 3 தவிர எல்லா லோகமும் அழிஞ்சோம், இன்க்ளூடிங் மகாரலோகம். பிருகுவும் பிரஜாபதியும். அப்போ பிருகுவெல்லாம் இறந்துடுவாங்க இல்ல, அவங்க மேல ஏறி போயிடுவாங்க ஜனலோகத்துக்கு. ஓகே, ஸ்வர்கலோகத்துல தேவர்கள் இருக்காங்க. ஊர்ல நம்ம இருக்கோம். ரெண்டுக்கு நடுவுல பேய்கள் இருக்கும், பித்ருலோகம் அப்படின்னு. இதுதான் நம்ம பாக்குற ஒரு லோகம். சோ இதெல்லாம் வந்து டாப் பிளானட்ஸ்ல வரும். டாப் 7 கீழே இருக்கிறது பாதாள லோகம் இருக்கும். லாஸ்டா இருக்கிறது பாதாள லோகம். அங்கதான் நம்ம பாம்பு வாசுகி இருக்கும். ரசாதல அப்படின்றத பாத்தீங்கன்னா தைத்தியா. இப்போ தைத்தியா டீமன்னா நம்ம பிரகலாத் சொல்றோம் இல்லையா, அவங்க எல்லாம் தைத்தியாஸ்ல வரமாட்டாங்க. அவங்க எல்லாம் இருக்கிற இடம். இப்ப வந்து நம்ம பிரகலாதோட பேரன் வள்ளி மகாராஜ், ஓகே, அவர் வந்து சுத்தால இருக்காரு. ஐயோ, அவரை வந்து சொர்க்கத்துல இருந்து டீப்ரோமேட் பண்ணிட்டாருன்னா வாமன அவதாரம் சொல்ற அந்த வாமனர் இங்கதான் இருக்காரு, ரைட்? சோ சுத்தால லோகத்துல வந்து நம்ம வாமனர் இருக்காரு அப்படின்னு.
சோ அத்தல வித்தல சுத்தல ரைட் ஒண்ணுதான். நம்ம பூமி இருக்கும், அது கீழே அத்தலால இருக்கிறது வந்து மாயாதன்வான்ற ஒரு மாயாதன்வா எல்லாருக்குமே தெரியும். எப்படி தெரியும்னா நம்ம வந்து மகாபாரத்ல நம்ம யுதிஷ்டருக்கு அந்த பேலஸ் கட்டினாரு இல்லையா, அதுலதான் திரௌபதி சிரிப்பாங்க, ஐயோ தண்ணின்னு தெரியல, அது கட்டினது மாயாதன்வா தான். மாயாதானவான்ற அவர் அங்க இருக்கிறாரு. வித்தலால வந்து நம்ம சிவா அங்க இருக்காரு. கீழே சுத்தலால வந்து பாத்தீங்கன்னா மாமனதே பலி மகாராஜுக்கு வாட்ச்மேனா இருக்காரு. சுத்தல அதெல்லாம் பாதாள லோகங்கள்னு சொல்லுவோம் ஜென்ரலா. தலால வந்து மறுபடியும் வந்து இதுதான் வந்து மாயாதன்வாவோட ஆக்சுவல் இடம் இதுதான். அத்தலன்றது மாயாதன்வாவோட மகனோட இடம், ரைட். மகாதல அப்படின்றது நாகங்கள். இங்கேயும் சூரிய ஒளி இல்லை, ஆனா நாகங்கள் தலையில இருக்கிற அந்த வஜ்ரம் அதுல வந்து அவ்வளோ லைட் இருக்கு, அதனால அவங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்றாங்க. ரசாதலன்றவங்க வந்து தேத்தியா டீன்ஸ் அப்படின்னு சொல்றோம், அவங்க எல்லாம் இருப்பாங்க. பாதாள அப்படின்றதும் வாசுகி என்ற நாகம் இருக்கிற இடம் அப்படின்னு. சோ இதுதான் பாதாளம். இப்ப நரக்கலோகம் என்னன்னா 28 நரக்கங்கள் கீழே இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதக சாயி விஷ்ணு நேவல்ல இருந்து வருது. அதனால ஏன்னா கர்ப்பத்துல இருந்து வர்றதால இரண்ய கர்ப்பா அப்படின்றதும் நம்ம பிரம்மனுக்கு ஒரு தேவை அப்படின்றது பார்ப்போம். சோ இதோட நம்ம 8வது சாப்டர் முடிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? நான் 9th சாப்டரும் ஸ்டார்ட் பண்றேன், பட் உங்ககிட்ட இதை கேட்கலாம் அப்படின்னு. இருக்கா இல்லையா? இல்லையா?